ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, போட்டோட இயர்ஃபோன் பார்க்க போகிறோம். இது வந்து Bassheads 192 அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் வந்திருக்கு, நியூ லான்ச்டு. இது பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பர் எக்ஸ்ட்ரா பேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி பார்த்துக்கலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சுற்றியும் சொல்லிடுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ரிவ்யூ பண்ணிடலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். சுப்பீரியர் கேபிள் கொடுத்துருக்காங்க, 1 பட்டன் மைக்ரோஃபோனு, 3.5 mm ஜாக்கு, எர்கானிக் ஃபிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படின்னா, எர்கானிக் ஃபிட்னா நம்ம காதில் வந்து நல்லா ஃபிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது மேட் இன் இந்தியா ப்ராடக்ட்டு. அப்புறம் சரி, நம்ம இப்போ வந்து அன்பாக்ஸ் பண்ணிடுவோம் என்ன ஏதுன்னு. எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்தா வந்துடுச்சுங்க. கொஞ்சம் நீட்டாக கொடுத்துருக்காங்க. கவர் எடுத்து வச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா உள்ளமே மேலேயே வந்து ஹெட்ஃபோன் தாங்க இருக்குது. நல்லா இருக்குது. மெட்டாலிக்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். வந்து எப்பயும் போல் வழக்கம் போல் கொடுத்துருக்காங்கங்க. 2 சைஸு இயர்பட் கொடுத்துருக்காங்க. அடுத்து உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இயர்ஃபோனை வந்து கழட்டி வச்சுருவோம். கழட்டி கீழே வச்சுட்டு கடைசியாக பார்த்துக்கலாம். உள்ளே வந்து ஒரு வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம ஏதாவது டிஃபெக்ட்டு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இதை வந்து வச்சு க்ளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு 1 இயருக்கு கொடுத்துருக்காங்க. வச்சு நம்ம க்ளைம் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பார்த்துருக்கோம், என்னது தேங்க்யூ போட் ஹேத்துன்னு கொடுத்துருக்காங்க. இது சும்மாங்க நமக்கு இதிலேருந்து வாங்கினதுக்காக தேங்க்யூ சொல்லியிருக்காங்க. அப்புறம் இது இந்தியா ப்ராடக்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம இந்தியாவோட ஆக்ட்ரஸ் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, கிரிக்கெட் பிளேயர்ஸு எல்லாருமே இருக்காங்க உள்ள. பயங்கரமாக இருக்குது. சரி, ஓகே, இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போதைக்கு இதில் எதுவும் இல்லைங்க நம்ம பார்க்குறதுக்கு. எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து இயர்ஃபோன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த 3 தான் இருக்குது. இயர்ஃபோன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இயர்ஃபோன் வந்து என்ன எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் சிக்கு போட்ட மாதிரி இருக்குது. இல்லை, கரெக்டாக சுற்றி தான் வச்சுருக்காங்க. இதுவே நம்ம அந்த ரப்பர் கோட்டிங்கில் வந்து கொஞ்சம் நீளமாகவே கொடுத்துருக்காங்கங்க. ரப்பர் கோட்டிங்கில் கொஞ்சம் நீளமாக கொடுத்துருக்காங்க. அடுத்து அதில் இருக்கிறத ஒயரெல்லாம் பார்க்கலாம். சுப்பீரியர்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். சுப்பீரியர் கேபிள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப திக்னஸாக இருக்குங்க. அப்படி பார்த்தா வந்து எப்படின்னு சொல்கிறது, ரொம்ப திக்காக இருக்கும். 3.5 mm ஜாக் கொடுத்துருக்காங்க, அது நல்லா தெரியுது. அடுத்து வந்து நம்ம இதில் பார்த்தோன்னா ரொம்ப நீளமாக கொடுத்துருக்காங்க. ஒரு 1.5 மீட்ரு வருங்க, நீளமாக இருக்குது. இதில் அவ்வளோவா சிக்கு விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அப்புறம் 1 பட்டன் மைக்ரோஃபோன்னு சொன்னாங்கள்ல, அது இதுதாங்க. பட்டன் அழுத்திட்டு நம்ம பேசிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால் அட்டன் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட்டு சாங்கு இதெல்லாம் போட்டுக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஜாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஒரு கேபிள்லேருந்து வந்து 2 ஹெட்செட்டுக்கு போகிறதுக்காக கொடுத்துருக்கிறது வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அதை வந்து இங்கே காட்டுறேன். இதுதாங்க சுப்பீரியர் கேபிள் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து ஒரு துணி மாதிரியே இருக்கும். ஒரு கயிறு வந்து திரிச்சாங்க அப்படின்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். கயிறு வந்து இருக்க மாதிரியே இருக்கும். அதுக்குள்ளே ஒயரெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. இது வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரிவ்யூ வந்து சொல்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுதாங்க மெட்டாலிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லாயிருக்கு. மெட்டாலிக் இயர்பட்ஸ், ஆனால் மேக்னெட்டிக் இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இதை வந்து ரிவ்யூ பண்ணிடலாம் எப்படி இருக்குன்னு. மெட்டாலிக் பெல்ட் வந்து பரவாயில்லைங்க, சூப்பராகவே இருக்குது. நம்ம காதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. காதில் எப்படி வேணாலும் வச்சோம்னாலும் ஃபிட் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு வந்து பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து நமக்கு மைக்ரோஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த பட்டன் யூஸ் பண்ணி. அடுத்து வந்து சுப்பீரியர் கேபிள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒயர் குவாலிட்டியை வந்து அது இன்க்ரீஸ் பண்ணுது, அந்த சுப்பீரியர் கேபிள். இது வந்து நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா பெஸ்ட் பை லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து
மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.